Turn it up, let it start. From block 1 to block 2 and hearts and check. And the police stay okay. We can have. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாமினார் 400ல் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரைட் போகலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன் நம்ம பெஜோ ப்ரோக்குள்ளது. ஆனால் சரியான வெயிட்டுங்க. வா, நல்லா பவர் பறக்க தான் செய்யுது. இது எக்ஸாஸ் நோட்டு தாங்க, வேற லெவலில் இருக்குது. செம பவர். பிரேக்கும் அந்த அளவுக்கு நல்லாவே நிற்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது. ஆனால் 6வது கியர்லாம் போடவே முடியாது போல், ரொம்ப கஷ்டம். சும்மா வேணாம் லாங்கு இந்த பைபாஸ் தான் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் நம்ம 6வது கியரே போட முடியும், அந்த மாதிரி தான் இருக்குது. வாவ், ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் குளிக்கலாம், அழகாக இருக்குங்க. வாவ், சூப்பராக இருக்கு. கூடிய விரைவில் டாமினார் 400 நமக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பராக இருக்கும், ஸ்விம்மிங் பூல் மாதிரி. ஓகே, செம செம. ஆனால் வெயிட் ஓவராக இருக்க மாதிரி இருக்கு. நம்ம வண்டி மாதிரி கியர் ரேஷியோலாம் நம்ம இப்போ அப்பாயத்தில் போட மாதிரி டக்கு டக்குன்னெலாம் போட முடியாது. டக்கு டக்குன்னு போட்டோம்னா இது என்ன சொல்ல, அடிக்க ஆரம்பிச்சிது, செயின் ரொம்ப அடிக்க ஆரம்பிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 4வது கியரில் போய்ட்டு பொறுமையாக போனால் சூப்பராக ஸ்மூத்தாக இருக்குது. ஆனால் ஒரு மாதிரி நம்மளுக்கு இந்த உதறத மாதிரி தோணுதோ இல்லை, எனக்கு தான் அப்படி இருக்கான்னு தெரில. ஆனால் எக்ஸ்ட்ராஸ் நோட்டு தாங்க, சும்மா கண் மாதிரி இருக்குது. சீட்டிங் பொசிஷனும் சூப்பராக இருக்குங்க, செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஒரு எப்படி நேராக உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்குது. அப்படியே வீட்டில் சோஃபாவில் உட்காந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இருக்குது. நல்லா இருக்குங்க. 5-6 கியர்லாம் பைபாஸில் மட்டும்தான் போட முடியும். எங்கெல்லாம் 5வது கியருக்கு வேலை இருக்காது போல் இந்த ரோட்லலாம். ஓகே, மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ கீழே வந்தாச்சு.
எல்லாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு நடந்து போயிட்டுருக்காங்க. ஆமாம், பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பைக்கில் ஒரு சின்ன ரைடுங்கிறது போயிட்டு இருந்தாச்சு. இதில் என்னெல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் ஃப்ரேம் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் ஹெட்லைட் தான் வேறு லெவலில் இருக்கும், செம்ம பவருங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் வைசர் ஒன்று போட்டிருக்காங்க. அப்படியே சைடில் இந்த சைடு வந்தோம்னா யூஎஸ்டி ஃபோக்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் போபோ மொபைல் ஸ்டாண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி கேரியர், லக்கேஜ் கேரியர் ஒன்று போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம சேடில் பேக் ஸ்டைலாம் வந்து பார்த்திங்கன்னா போடல, அது வந்து ஸ்டாக் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் மாட்டாமல் இருக்காங்க. வேறு இந்த வண்டியில் முக்கியமாக சொல்லுறதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ் நோட்டு வேறு லெவலில் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வண்டியில். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ கூட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.